பாரத சமுதாயம் வாழ்க்கவே வாழ்க வாழ்க, பாரத சமுதாயம் வாழ்க்கவே ஜய ஜய ஜய. மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனியுண்டோ? மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனியுண்டோ? இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் எண்ணற்ற பெருநாடு, கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தருநாடு. தனியொரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம். எல்லாரும் ஓர் குலம், எல்லாரும் ஓரினம், எல்லாரும் இந்திய மக்கள், எல்லாரும் ஓர் நிறை, எல்லாரும் ஓர் விலம், எல்லாரும் இந்நாட்டு மன்னனா, எல்லாரும் இந்நாட்டு மன்னர். பாரத ஜனங்களின் தற்கால நிலை நெஞ்சு பொறுக்குதில்லையே, நெஞ்சு பொறுக்குதில்லை இந்த நினை. அஞ்சி அஞ்சி சாவா வஞ்சனை பேய்கள் எம்பார். அந்த மரத்திலன் பார், அந்த மனையிலன் பார், துஞ்சுது முகிலன் பார், மேயுறுத்திடுவார். புகையன் செழுந்தாளால் சிப்பாயை கண்டஞ்சுவார். ஓர் சேவகன் வருதல் கண்டு நடுங்குவாராம். அப்பால் எவரோ போவார் அவதமாடை. பண்டெழுந்து கையினர் கட்டினுவா கூரை கும்பிடு போடுவார். கருக்குட்டி முறுக்கும் ஒரு பாவிக்கு முன்னே ஏழைத்தனமிக கொண்டு எத்தனையோ கொடுமைகள் செய்கின்றாரே செய்கின்றாரே. புதுமை பெண் கற்பு இருத்தரத்திற்கும் பொதுவில் வைப்போம். போற்றி போற்றியோர் ஆயிரம் போற்றுக. புதுமை பெண்ணொளி பூமியில் பாண்டரா மாற்றி வயத்தை புதுமை செய்யவே வந்தவள் என்று வணங்குவம் பூமியே. நாணமும் அச்சமும் நகர்த்து வேண்டுமா? ஞான நல்லறம் வீரமுமே இல்லையும் பேணு நற்குடிக்கல்லே துன்பனா. பேராண்மை திறம் பேசுவன் காணடி, நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும், நிலத்தில் யாருக்கும் அஞ்சாதத நெறிகளும், நிமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரம்புவத்தில்லையா. அமுது மண்பும் தாரணிக்கு ஊட்டியே ஆக்க நெறிகள் வளர்த்திட பாரடி. நமது நெஞ்சில் அனல் வளர்க்குவாரடி, நாயகாகிய விண்மீன் நிகரடி. சத்திரங்கள் பல பலக்கள் பாரடி, சாதி சண்டைகள் செய்யாது பாரடி. ஏற்றி பட்டங்கள் ஆளுதல் செய்வாரடி, எண்ணிலாவரும் விந்தைகள் செய்வாரடி. கற்பு நிலை என்று சொல்ல வந்தார் இரு கட்சிக்கும் அஃது பொதுவில் வைப்போம். வற்புறுத்தி பெண்ணை கட்டி கொடுக்கும் வழக்கத்தை தள்ளி நீ மிதித்திடுவோம். பார்க்காலன்னு கூறட்டே உன்னை நான் சிறு புள்ள மதிக்கிறேன். காலவானை நான் சிறு புள்ள மதிக்கிறேன். உந்த காலருகே தூளென மிதிக்கிறேன். சற்றே உன்றன் வலியை காட்டு நேரே உனை சாடுவேன். உலகமெல்லாம் ஒரு பெரும் கடல் என உள்ளத்துள்ளே உணர்கின்றேன். உலகமெல்லாம் ஒரு பெரும் கவிதென ஓதி மகிழ்கின்றேன். அழகில்லாத பேரொழியினை கண்டு அகத்தின் வீருனை துரத்துகின்றேன். பல கதைகள் பேசி பயனொன்றும் இல்லை பாவி உனை நிமிதிப்பேன். செப்பத் தெளிவுற்றேன் முந்தன் சிறுமை கண்டன் விடுவழி போ. குப்பமு துண்ண கிடங்க பின்னே